Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. நாங்கள் இன்றைக்கி இது ஒன்று பார்ப்போம். அன்பாக்சிங் எனர்ஜி சேவிங் ஃபேன். இந்த ஃபேன் வந்து 42 வாட் எனர்ஜி சேவிங் உள்ள ஃபேன். எலக்ட்ரிக் ஐ ப்ரைவேட் லிமிடெட் அவங்க தான் இதை இம்போர்ட் பண்ணுறாங்க. இது வந்து கம்பேர்ட் டு எங்களோட நார்மல் சீலிங் ஃபேனோட ஒப்பிடும்போது நார்மல் சீலிங் ஃபேன் 75 to 80 வாட்ஸ் கன்சம்ஷன் இருக்கும். இது வந்து 42 வாட்ஸ், ஹாஃப் வாட்ஸ் குறைவு. அதனால் இது ஹாஃப். இது வந்து மோர் தேன் 30,000 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுமென்னு சொல்கிறாங்க. இது வந்து 56 inch சோலர் டிசி சீலிங் ஃபேன்னு தான் இதை சொல்கிறாங்க. இந்த ஃபேன் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து டிசி 12 வாட் பவரில் வேலை செய்யுது. 5 அட்ஜஸ்டபிள் ஸ்பீட்ஸ் இருக்குது. அதோட அதோட கன்ஃபிகரேஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஓகே, நாங்கள் அன்பாக்சிங் பார்ப்போம். இதில் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், இது வந்து ரிமோட் வருது. ரிமோட்டில் நார்மல் சீலிங் ஃபேன் மாதிரி கப் வருது. அதோட இதில் ஒரு முக்கியமான டிவைஸ் தான் இந்த டிவைஸ். நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஏசி டு டிசி கன்வெர்ட்டர். அதோட இது வந்து இந்த ஃபேன் இது ஹைப்ரிட் மாடலுங்கிறதால, அதாவது ஏசிலையும் வேலை செய்யும், அதே மாதிரி டிசிலையும் ஒர்க் பண்ணும். நார்மலாக இது ஆட்டோ ஸ்விட்ச் ஏசி, அதாவது ஏசி கரண்ட் இருக்கிற டைமில் தான் இது ஒர்க் பண்ணும். ஏசி கரண்ட் இல்லாமல் பவர் ஃபெயிலியர் அப்படி வரும்போது, அல்லது நீங்கள் ஏசியை சுவிட்ச் ஆஃப் ஏசி கரண்ட்டை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சோலாரில் இதை ரன் பண்ணும்போது உங்களுக்கு டிசியில் இதை யூஸ் பண்ணலாம். இதில் இப்போ இது தந்திக்கிற இந்த பார்ட் வந்து ரிமோட் கனெக்ட் பண்ணுற சென்சார். அதோட இதில் முக்கியம் இதுதான் ஏசி பவருக்குரிய அந்த போர்ட். உங்களுக்கு இதில் டிசி இதுவும் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். இதை பார்த்தோம்னு சொன்னால், இது வந்து ஏசி கரண்ட்டை கனெக்ட் பண்ணுற அந்த வயர். அதோட உங்களுக்கு டிசி, அதாவது சோலார் பேட்ரி இதில் இயங்கணும்னு சொன்னால் இந்த வயர்ஸ். இதில் பிளாக் அண்ட் ரெட் அது வந்து ப்ளஸ் மைனஸுக்குரியது. இந்த எல்லோவும் ஒயிட்டும் வந்து ரெகுலேட்டருக்கு போகிற வயர்ஸ். அதோட இதில் மேனுவல் இருக்குது. இதுக்கு எலக்ட்ரிக் ஐ ப்ரைவேட் லிமிடெட் வந்து 2 years வாரண்டி தராங்க. அந்த வகையில் இந்த ஃபேன் 2 yearsக்கு உங்களுக்கு பயமில்லாமல் யூஸ் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மோட்டர் வந்து அவங்க மாடலில் கொடுத்துருக்கிறது வந்து ஏசி டிசி சீலிங் ஃபேன். அது வந்து ஏசிலையும் டிசிலையும் வேலை செய்யும்ன்றது சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து BLDC மோட்டார். BLDC அதாவது ப்ரஷ்லெஸ் டிரெக்ட் கரண்ட் ஒர்க் பண்ணுற மோட்டார். இதுதான் இதில் இருக்குது. மிக அழகாக இருக்குது. நார்மலாக அது இல்லாமல் விங்ஸ் இருக்குது. 56 inch. ஓகே, இன்ஷால்லா இதை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஆப்ரேட் பண்ணுறதை நாங்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போ பார்ப்போம். இந்த ரிமோட்டு ஸ்டார்ட் பண்ணோன்னே மெதுவாக சுற்றுது. இதில் ரிமோட்டில் 1லேருந்து 5 வரைக்கும் ஆப்ஷன் இருக்குது. ரிமோட்டாலே ஆஃப் பண்ணி ஆன் பண்ணலாம். 5 போட்டிக்கிறேன். நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றுது. நல்லா காற்றும் வருது. இது எனர்ஜி சேவிங் ஃபேன். ஏசியிலையும் வேலை செய்யும், டிசியிலையும் வேலை செய்யும். அதாவது ஹைப்ரிட் மாடல். அந்த தான் ஏர்லியாக நான் சொல்லியிருந்தேன்.
இதுதான் இது ரிவ்யூ பிடிச்சி ஜிசாக்குமுல்லா ஹாய் அஸ்ஸலாம்.